ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கட்லா மீன் குழம்பும் பாறை மீன் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் மீனுக்கான டிஷ் பண்ண போகிறேன். ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு இதில் சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கணும். கொஞ்சம் நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு வேணும் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு. தக்காளியும் போட்டுடலாம். ஒரு 6 பழம் இருக்கும். விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். வெங்காயம் இருக்காங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிட்டதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் சேர்த்து வதக்கிடுவோம். இது வந்து மீதி பேலன்ஸ் இருக்கிறது வந்து நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறப்போ இதை சேர்த்துக்கணும். இது பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. கூடவே கொஞ்சம் புளி எடுத்து வச்சுக்கணும் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஊற வச்சு கரைச்சி போடல, தேனை போட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள், இது பார்த்திங்கன்னா இந்த மசாலா தூள் அம்மா வந்து அரைச்சி கொடுத்தாங்க. இந்த புளிக்குழம்பு, மீன் குழம்பு இதுக்கெல்லாம் மசாலா தனியாக அது ஒரு நாள் போடுறோம் வீடியோ. இது என்னென்ன இருக்குன்னா சோம்பு, மல்லி, வரமிளகாய், அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்காங்க. மிளகு, சீரகம் எல்லாமே இருக்கும். நான் வந்து இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன்.